யாருக்கெல்லாம் ஸ்வீட் பொட்டேட்டோ பிடிக்குமோ அவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக் 5லேருந்து 7 நிமிஷம் போதுங்க இந்த ஸ்நாக் பண்ணுறதுக்கு. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வெள்ளை சீனி கிழங்கு. ஸோ இதில் வந்து நிறைய வெரைட்டி உண்டு. எல்லோ கலரில் இருக்கிற ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். பர்பிள் கலரும் ஒயிட்டும் கொஞ்சம் மீடியமான ஸ்வீட்டில் இருக்கும். ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் அதை ஆட் பண்ணி 1.5 டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ இனிப்பு உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெல்லத்தை டைரெக்டாகவே ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் ஆட் பண்ண உடனே அதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நீங்கள் மஞ்சள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஆல்ரெடி இனிப்பு இருக்கிறதுனால வெல்லத்தை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வில்லேஜில் இருக்கும்போது சீசன் வந்த உடனே இதை பண்ண ஆரம்பிச்சிருவோம். கிழங்கு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணியாக இருந்தால் தான் அந்த கிழங்கு கூட அந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் இஞ்சி காஃபி. இது கூட வச்சு சாப்பிடும்போது அந்த காரத்துக்கும் இந்த இனிப்புக்கும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.